Hi friends, welcome to Yasmuji kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல கலர்ஃபுல்லா சிம்பிளா ரொம்ப டேஸ்டா அவல் மில்க் ஸ்வீட். அவல்னாலே ஹெல்த்தி தாங்க. எத்தனையோ மில்க் ஸ்வீட் சாப்பிட்டிருப்பீங்க. ஆனா அவல்ல மில்க் ஸ்வீட் சாப்பிட்டிருக்கீங்களா? இது போல வித்தியாசமா செஞ்சு கொடுத்து பாருங்க. அட்டகாசமா இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதற்கு 1/4 கிலோ அவல் எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் ரவா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் மெல்ட் ஆனதும் 50 கிராம் முந்திரியை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். பொன்னிறமாக வர வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே 30 கிராம் திராட்சை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அவலை சேர்த்து இந்த மாதிரி மெதுவாக வறுத்துக்குவோம். சிம்மில் வச்சுக்குவோம். ஸ்டவ்வை எப்போதுமே லோ ஃப்ளேம்லேயே இதை ஃபுல்லாகவே வச்சுருங்க. ரொம்ப இருந்தால் தெரிஞ்சிடும். இப்போ அதே அளவு எவ்வளோ அவல் எடுத்தோமோ அதே அளவு பால் பவுடர் எடுத்திருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துருவோம். இது கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் நெய் மறுபடியும் அதில் சேர்த்துட்றேன். இப்போ அது கூட 50 கிராம் சுகர் பவுடராக சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ 1/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டு இது பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வந்துடக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. திக்காக வர அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. கொஞ்சமாக பால் சேர்த்து இது பண்ணிக்குவோம். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பவுலில் மாற்றிடலாம். இது கூட ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. இதையும் சேர்த்து நல்லா மசிச்சுட்டு நம்ம பவுலில் மாற்றிடலாம். ஒரு 2 பவுலில் மாற்றிக்கிறேன். இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஒன்றில் க்ரீன் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ தனித்தனியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். கலர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ க்ரீன் கலரை பிசைஞ்சு எடுத்துக்குவோம். கொஞ்சம் கெட்டியானாலும் பால் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்குவோம். வாங்க, 2 கலரும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்து வச்ச திராட்சை முந்திரியும் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். நம்ம ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கலர்ஸை எந்த மாதிரி கலரில் வேணுமோ அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சைடு வச்சுட்டு உள்ள திராட்சை முந்திரியை ஸ்டப் பண்ணிக்குவோம். மறுபடியும் இந்த சைடில் க்ரீன் கலரை வைக்கிறேன். இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ப்ரெஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம கலர்ஃபுல்லாக சூப்பராக மில்க் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இன்னொரு அச்சில் எடுத்துக்கிறேன். இந்த அச்சுகள் தான் வேணும்னு தேவையில்லைங்க. உங்களுக்கு அச்சுகள் நான் டிசைனாக இருக்குங்கிறதுக்காக அந்த அச்சில் வைக்கிறேன். நீங்கள் சும்மா ரவுண்ட் ஷேப்பில் செய்யலாம். நம்ம கையிலே ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ள திராட்சை முந்திரி வச்சு ரவுண்டாக உருட்டி கூட வச்சிடலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ஷேப்ஸ்க்காக இது வைக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ அந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கோங்க. இப்போ இதே போல் எல்லாத்தையும் அச்சுகளில் வச்சு ஸ்டப் பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்தையும் பாருங்கள், நம்ம மில்க் ஸ்வீட் ஒன்று ரெடி ஆகிட்டு வந்துட்டுருக்கு. நம்ம கடையில் போய் தான் மில்க் ஸ்வீட் வாங்கி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லைங்க. உடனே நினச்சோடனே நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்துடலாம். சூப்பரான கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான அவல் மில்க் ஸ்வீட் ரெடி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.